ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஓப்போ மொபைல் வந்து வாட்டர் லாக்கை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கான தேவையானது ஐபிஏ, ஒரு ஸ்க்ரூ ட்ரைவ், ஒரு ப்ரஷ் இருந்தால் போதும், வேறு எதுவும் வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இதை க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது ஒரு கழட்டிக்கலாம். எல்லா ஸ்க்ரூவையும் நான் கழட்டிக்கிறேன். வீடியோ லென்த்தாக போகுங்கிறதுனால தான் நான் எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிக்கிறேன். ஓகே, ஸ்க்ரூலாம் கழட்டியாச்சு. இப்போ வந்து இந்த மேலே இருக்கிற டோர் எடுத்துக்கலாம். ஓப்போ நியோ 5 இது மாடலு. இது வந்து டச் கனெக்டர். இதை எடுத்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எடுத்து விடணும். பேட்டரி கனெக்டர் தான் எடுத்து விடணும். எப்பயுமே பேட்டரி கனெக்டர் தான் எடுத்து விடணும் ஒரு மொபைல் கட்டும் போது. அப்புறம் இந்த டிஸ்பிளே கனெக்டர் எடுத்து விட்டுருங்க. அப்புறம் இது வந்து கீழே வந்து இந்த ஸ்டிப்புக்கு சிசி ஸ்டிப் வருதுல்ல, அதுக்கு. இப்போ அடுத்தது சென்சாருக்கு ஒரு ஸ்டிப் இருக்கும் குட்டியாக, அதையும் எடுத்து விட்ருங்க. டியூசர் இருந்தால் டியூசர் யூஸ் பண்ணுங்கள், மோஸ்ட்லி அதுதான் பெஸ்ட்டு. இப்போ வந்து இங்கே ஒரு குட்டி ஸ்க்ரூ ஒன்று இருக்கும் போர்டுக்குன்னு. இந்த ஸ்க்ரூவை எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணுங்கள். எடுத்தாச்சு. எப்பயுமே ஒரு டியூசர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். இந்த கார்னரில் விட்டு தான் தூக்கணும். டியூசர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஸ்டிப்பையும் கொஞ்சம் நவுத்தி விட்டு கேர்ஃபுல்லாக எடுங்க. அடுத்தது அடியில் நெட்வொர்க் கேபிள் வரும், அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நெட்வொர்க் கேபிள் லாக் ஆகிருக்கு, அதையும் எடுத்து விட்டுட்டு இதுதான் போர்டு, பேட்ரி, ரிங்கரு, சென்சார் ஸ்டிப்பு, டச் ஸ்டிப்பு, இது வந்து பவர் ஸ்டிப்பு, இது வந்து டிஸ்பிளே ஸ்டிப்பு, இது நெட்வொர்க் கேபிள், இது பேட்டரி கனெக்டர், இது வந்து சிசி ஸ்டிப்பு. இந்த பேட்டரி கூட நான் ரிமூவ் பண்ணிடுறேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். பேட்டரியை ரிமூவ் பண்ணிட்டேன், வச்சுட்டு நம்ம இப்போ வாட்டர் லாக்குங்கிறதுனால எங்கே இருக்குது என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கணும். தண்ணி எதனாச்சும் எங்கேனாச்சும் இருக்கானுங்கிறத. அதுக்கு முன்னாடி கேமராவை கட்டி வச்சிடும். கேமராவை கட்டிட்டோம். வாட்டர் லாக் ஆகிடுக்கு. ஒரு மாதிரியாக ஒயிட்டாக தெரியும் பாருங்கள். ஒரு மாதிரியாக ஒயிட்டாக தெரியுது இந்த வாட்டர் லாக்கு. இங்கே இருக்கு. சின்ட்ரக் மேலே பாருங்க. இங்கே சின்ட்ரக் மேலே அந்த பின் இருக்கு இல்லைங்க, இவத்தை பாருங்கள், வாட்டர் லாக் இருக்கு. மோஸ்ட்லி வாட்டர் லாக் இருக்கிற இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம இதுக்கு இப்போ க்ளீன் பண்ணலாம். ஐபிஏ மட்டும் கேமராவில் மட்டும் படாமல் பார்த்துக்காங்க. பட்டுச்சுன்னா கேமரா வந்து ரொம்ப மங்கலாக தெரியும். அதுக்காக தான் நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கிறேன். ஐபிஏ தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப் டு ஒரு 10 மினிட்ஸ் சம்திங் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. போர்டு ஒரு 10 மினிட்ஸ் சம்திங் க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்தது இதில் சிசி போர்டில் சிசி ஸ்ட்ரிப்பில் எதனாச்சும் வாட்டர் லாக் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இங்கே உள்ள எதுவும் இல்லை. சிசி போர்டில் பார்த்துக்கலாம். உள்ளே இருக்குது வாட்டர் லாக்கு, அதையும் க்ளீன் பண்ணிப்போம். நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து ஸ்டிப்பில் எதனாச்சும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸ்டிப்பில் பாருங்கள் இருக்குது வாட்டர் லாக், அதையும் க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அரிச்சிடும். தண்ணி பட்டுச்சுன்னா பேட்ரி வோல்டேஜ் மூலிமா எல்லாமே அரிக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால தான் நான் வந்து முன்னாடியே க்ளீன் பண்ணிக்கிறேன். முன்னாடியே க்ளீன் பண்ணிக்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு. ஏன்னா ஃபேர் பார்ட்ஸ் எல்லாம் அரிச்சிடும். ஃபேர் பார்ட்ஸ்லாம் அரிச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மொபைல் மதர் போர்டில் நிறைய இது வேலை செய்யாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது அரிச்சிடுச்சுன்னா அந்த ஸ்டிப் வேலை செஞ்சுன்னா சார்ஜிங் இதெல்லாம் வேலை செய்யாது. சார்ஜிங்கு, வைப்ரேட்டர் லைன் இதெல்லாம் வேலை செய்யாது. அதுக்காக தான் நல்லா எல்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓகே, க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ ஒன்று போயிடுச்சு. ஓகே, வேறு எதனா ஸ்டிப்பில் இருக்கான்னு பார்த்துப்போம். இந்த ஸ்டிப் ஓகே, இந்த ஸ்டிப்லேயும் இல்லை. ஓகே, இந்த ஸ்டிப்லேயும் இல்லை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி எல்லாம் ஓகே. இதை வச்சுருவோம். அதாவது போர்டு எடுத்து கேமரா ஃபிட் பண்ணிக்குவோம். கேமரா எடுத்து ஃப்ரண்ட் கேமரா, அடுத்தது பேக் கேமரா, கேமரா. ஓகே, அடுத்தது என்ன பண்ணால் போர்டு எடுத்து ஃப்ரேமில் செட் பண்ணணும். ஃப்ரேமில் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நெட்வொர்க் கேபிள் இருக்கு இல்லைங்க, நெட்வொர்க் கேபிள் எடுத்து முதல்ல போட்டுக்கணும். ஏன்னா நெட்வொர்க் கேபிள் நீங்கள் இப்போ அப்புறமேட்டு பேட்டரி போட்டுக்கிட்டு இன்செர்ட் பண்ணதில் ரொம்ப இடைஞ்சலாக்கும். அப்படிங்கிறதுனால நெட்வொர்க் கேபிளை போட்டுக்கணும் முன்னாடியே. நம்ம போட்டுட்டு போர்டு செட் பண்ணிடுவோம். ஸ்டிப்பெல்லாம் தூக்கி விட்டுக்காங்க. ஓகே, எல்லா ஸ்டிப்பையும் தூக்கி விட்டாச்சு. போர்டு உட்கார வச்சுட்டு வந்து எல்லா ஸ்டிப்பையும் இன்செர்ட் பண்ணிக்கலாம். டச் ஸ்டிப், டிஸ்பிளே ஸ்டிப் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து சென்சார் ஸ்டிப் போட்டேன். அடுத்தது டச் ஸ்டிப் போட்டுடலாம்.
போட்டாச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. அந்த இது வந்து அழுத்துக்கு ப்ரெஸ் பண்ணதில் அந்த இது உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப போஸாக இல்லை ராங்காக வந்து ஸ்டிப் அழுத்திங்க உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே. நெட்வொர்க் இவ்வளோ கரெக்டாக இது பண்ணிவிட்டு அது பேட்டரி போட்டுக்கலாம். பேட்டரி போட்டுட்டு ஒன்ஸ் நம்ம மொபைல் ஆன் பண்ணி கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ பவர் லைனு எல்லாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. இது ஏன்னா மோல்டிங் பேட்டரிங்கிறனால ஸ்டிப் டைப் தானே, மொபைல் ஆன் ஆகுது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். சுவிட்சு கிட்ட கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும். அந்த ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா கரெக்டாக ஃபிட்டிங் கரெக்டாக தான். அதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டா வேலை செய்யப்பா. ஏன்னா சுவிட்ச் வந்து ஃப்ரெஷிங் டைப் தான் அப்படிங்கிறனால அது ஒரு குட்டி ஸ்க்ரூ போட்டிருந்தாலும் சரியிடும். நான் போடல, அதனால தான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆன் பண்ணுறேன். மொபைல் பூட் ஆகட்டும். ஓகே, மொபைல் பூட் ஆகிடுச்சு. சரி ஓகே, இப்போ மொபைல் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மற்ற வேலையெல்லாம் முடிச்சிடுவோம். பேட்டரி லைன் மட்டும் எடுத்து வைக்கணும் தற்போதைக்கு. ஏன்னா நம்ம ஸ்க்ரூ போடலை. இந்த ஒரு ஸ்க்ரூ போடுறப்போ கொஞ்சம் இதாக எனக்கு ஷார்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த குட்டி ஸ்க்ரூவை மட்டும் எடுத்து போட்டுப்போம். குட்டி ஸ்க்ரூவை மட்டும் போட்டுக்கிட்டோம். இப்போ பேட்டரி போட்டுடலாம். இப்போ இதை போட்டுக்கலாம். இதில் கூட ஏதாச்சும் வாட்டர் லாக் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிடுங்க. எதுவும் இல்லை. ஓகே, போட்டுக்குவோம். இதுக்கப்புறம் எல்லாம் ஸ்க்ரூ பார்த்து போட்டுக்காங்க, அவ்வளோதான். இப்போ மொபைல் பூட் பண்ணுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் பண்ணுறேன், உங்களுக்கு சப்போர்ட் வேணும். ஜிஎஸ்எம் தமிழ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ டு ஆல்.